அன்பை சொல்லும் அழகான நகைகள் இந்த தீபாவளிக்காக தி லெஜெண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸ் பாடி. லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் வெற்றி நடை போடுகிறது. முகம் நீங்கள் குறிப்பிட்டது போன்று அடுத்த 24 மணி நேரத்தில் 16 மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதே போன்று தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக இந்த கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது மழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள், இதே போன்று புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அடுத்த 4 நாட்களுக்கான வானிலை நிலவரத்தையும் சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. அதன்படி 19ஆம் தேதி, அதாவது நாளை சனிக்கிழமை தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது மழை பெய்யும் என்றும், அதே போன்று ஞாயிற்றுக்கிழமை 20/10/2024 தமிழகத்தின் அநேக இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை 21ஆம் தேதி தமிழகத்தின் அநேக இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், விழுப்புரம், திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியினுடைய ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், நகரினுடைய ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், அதிகபட்சமாக சென்னையில் வெப்பநிலை 31 செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 to 26 செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரினுடைய ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், அதிகபட்ச வெப்பநிலையாக 32 to 33 செல்சியஸும் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 to 26 செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. மீனவர்கள் இதனால் கடலுக்கு சென்று மீன்பிடிக்க வேண்டாம் என்ற ஒரு எச்சரிக்கையை மீனவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று அதிக மழைக்கான வாய்ப்பு இருப்பதனால் குமரி கடல் பகுதியில் சூறாவளி காற்று முதல் 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இடையேயும் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதனாலும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க வேண்டாம் என்கிற ஒரு அறிவிப்பை, ஒரு எச்சரிக்கையாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று வங்கக்கடல் பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக அந்த பகுதிக்கும் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்கிற ஒரு எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கிறது. மோகன், தங்களின் விவரங்களுக்கு நன்றி மரியரேகன்.